டீ டைமில் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான மசாலா கடலை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் நிலக்கடலை எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. கடையில் கலருக்காக கலர் பவுட்ரு சேர்ப்பாங்க, நம்ம அதுக்கு பதிலாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கோம். 10 நிமிஷம் நல்லா ஊறின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நம்ம ஏற்கனவே சேர்த்த 1 டேபிள் ஸ்பூன் தண்ணியிலே எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றாவும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம், மொத்தமாக சேர்த்துட்டும் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நான் ஒன்று ஒன்றா பொரிச்சு காட்டுறேன். அடுத்த பேட்சில் மொத்தமாக சேர்த்து பொரிக்கிறது எப்படின்றதையும் காட்டுறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு. இதை இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நான் கலந்து வச்சுருக்க நிலக்கடலையில் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் சேர்த்த உடனே கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நிலக்கடலையெல்லாம் தனித்தனியாக ஆகிடும், நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் நம்ம கலந்து வச்ச எல்லா நிலக்கடலையும் பொரிச்சு எடுத்துடலாம். தண்ணி கம்மியாக சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால மாவு தனித்தனியாலாம் பிரிஞ்சு வராது, நிலக்கடலையோடய ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கரண்டியை வச்சு கலந்தாலே போதும், எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். கடையில் காசு கொடுத்து வாங்குகிற இந்த மசாலா கடலையை வீட்லேயே நம்ம டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரித்து சேர்த்துக்கோங்க, வாசனையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மசாலா வேர்க்கடலையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.